அனைவருக்கும் வணக்கம். காரணம் என்ன? திருப்பதியில் இவ்வளோ வெள்ளம், இவ்வளோ பெரிய பாதிப்பு. 100 பேருக்கு மேலே காணாமல் போயிட்டாங்க, 20க்கு மேலே இறந்துட்டாங்க. இது ரெக்கார்டட். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ் ஃப்ளட், எதிர்பார்க்காத நேரத்தில் வரக்கூடிய ஃப்ளாஷ் ஃப்ளட். இது எப்படி உருவாகுது? இந்த வீடியோவில் அதிகமாக இந்த ஃப்ளாஷ் ஃப்ளட்டு அப்படின்ற வார்த்தையை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் சோனமுகி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. அதுக்கு என்ன காரணம்? திருப்பதியில் லீலா மகாலிருந்து மங்களம் என்ற ரோடு வரைக்கும் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஜபாலி ஹனுமன் கோவிலில் வெள்ளப்பெருக்கு. இந்த அளவுக்கு பாதிப்பு, இந்த அளவுக்கு சீற்றம் என்ன காரணம்? சேஷாச்சலம் மலைப்பகுதியில் காட்டருவி போல வெள்ளம் கொட்டுது. திருப்பதியில் இந்த இடங்களில் இவ்வளோ வெள்ளப்பெருக்கு என்ன காரணம்? எதனால் உருவாகுது? சித்திரபதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு, அதுவும் அனந்தபுரம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய சித்திரபதி என்ற ஆற்றில் கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு. இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கால திருப்பதியில் ஒரு 20 கிராமங்களே வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு அப்படின்னு ரெக்கார்ட் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளப்பெருக்கு வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மழையால் உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய வெள்ளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய 2 மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது மரம் அண்டு மண். நான் சொல்கிறது மண், சிமெண்ட் தரையோ இல்லை தாரோட கிடையாது. மண்ணாலான நீர் ஆதாரங்கள், குளம், ஏரி, ஆறு, இதையெல்லாம் கரெக்டாக இருக்கணும். நீர் வழித்தடங்களை நாம் ஆக்கிரமிப்பு செஞ்சு அதில் நாம் வீடு கட்டினாலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னா அந்த நீர் வழித்தடங்கள் அடைக்கப்படும் போது, மழை பெய்யும் போது அது வீட்டுக்குள்ளேயும் தெருக்குள்ளேயும் ரோட்டுக்குள்ளே தான் தண்ணி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக மரங்களை வெட்டும்போது அந்த மரம் அதிகமான வெள்ளத்தை உறிஞ்சும் சக்தி இழந்து விடுகிறது. இதனால தான் மழை பெய்யும்போது அதிகமான வெள்ளம் ஏற்படுது. ஃப்ளாஷ் ஃப்ளட்டு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மழை பெய்யும்போது ரோட்டில் நடந்து போயிட்டுருப்போம், ஈரமாக தான் இருக்கும். அதிகபட்சம் நீங்கள் 10 கவுண்ட் என்றதுக்குள்ளே திடீர்னு உங்களுக்கு தண்ணி இடுப்பளவு நெஞ்சளவு வந்துருச்சு அப்படின்னா அதான் ஃப்ளாஷ் ஃப்ளட்டுன்னுவாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல அருகாமையில் ஒரு ஏரியோ இல்லை ஒரு குளமோ இல்லை ஒரு செக் டேமோ இருந்தாலோ அந்த இடத்துல அந்த தண்ணி அது சேமித்து வைத்திருக்கும் அளவை விட அதிகமாக இருக்கும்போது அது உடைப்பு ஏற்பட்டு அது தக்க வச்சிருக்கிற மொத்த தண்ணியும் உடனே வெளியே வரலாம். இல்லைனா காற்றாற்று வெள்ளம் அடிச்சுட்டு வரலாம். உடனே ஒரு 5 செகண்ட்ஸில் 10 செகண்டில் ஈரமாக இருந்த தர உங்கள் நெஞ்சளவுக்கு தண்ணி வந்துச்சுன்னா அந்த ஃப்ளாஷ் ஃப்ளட்டுன்னுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் அசையாமல் இருக்கணும், இல்லைனா ஒரு கயிறு பிடிச்சி அந்த இடத்துல அசையணும். அதை மீறி நீங்கள் எது பண்ணாலும் அந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவீங்க. இதுதான் ஃப்ளாஷ் ஃப்ளட்டுன்னுவாங்க. மனிதன் இயற்கையை அழித்தது ஒரு காலம், இப்போ இயற்கை மனிதனை அழித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதுக்கு காரணம் நாம தான். இனி வரும் காலங்களில் இயற்கையை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், இயற்கையிலிருந்து தன்னை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதை மனிதன் நன்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இனி வரும் காலங்களில் உலக ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகமான ஃப்ளட்டு வரும், க்ளவுட் பிளஸ்ட்னு சொல்லக்கூடிய மேக வெடிப்புன்னு சொல்கிற அளவுக்கு மழை ஏற்படும், திடீர்னு ஒரு இடத்துல அதிக மில்லிமீட்டர் மழை ஏற்படும் அப்படின்றாங்க. அதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். நம்ம மரங்கள் அதிகமாக வளர்க்க வேண்டும், நீர் ஆதாரங்களை அதிகமாக பெருக்க வேண்டும், நீர் வழித்தடங்களை ஆக்கிரமிப்புகளை தடுக்க வேண்டும், குறைக்கக்கூடாது, தடுத்துடணும். இல்லைன்னா நீர் வழித்தடங்களை அதிகமாக உருவாக்க வேண்டும். அப்போ தான் நாம் இனி வரும் காலங்களில் ஃப்ளட்டிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு எனக்கு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.